ஹாய்மா, இதை பாருங்கடா. நம்ம மாங்காய் ஊறுகாய், மாங்காய் தொக்கு அந்த மாதிரி தொக்கு பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி இது வந்து பச்சை மிளகா தொக்குடா. இந்த பச்சை மிளகாவை வாஷ் பண்ணிவிட்டு அந்த காம்பெல்லாம் கிள்ளிட்டு மிக்சியில் போட்டு சால்ட்டு போட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு இதை வந்து இது பாருங்கள், புளியும் போட்டுருங்க. புளி ஊற வச்சுக்கோங்க முதல்லையே. இதையும் எடுத்து திட்டமாக போட்டு மிக்சியில் கிரைண்ட் பண்ணிடணும். பண்ணிவிட்டு கடாய் வச்சு அதில் வெறும் கடாயில் கடுகு வெந்தயம் வந்து வறுத்துக்கணும். அதை மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணிடணும். அதை அப்படியே எடுத்து வச்சிருந்தேன் தனியாக. இப்போது இந்த கிரேவியை எடுத்து அந்த கடாயில் கொட்டிட்டு எண்ணெய் விட்டு நம்ம கடுகு கருவேப்பிலை போட்டு பெருங்காயத்தூள் போட்டு தாளிச்சிட்டு இந்த தொக்கை எடுத்து அதில் கொட்டி நல்லா வறுக்கணும். ஓகேவா? வறுத்துட்டு இறக்குனதுக்கப்புறமா இந்த பொடியை தூவிட்டோன்னா செம்ம வாசனையாக இருக்கும். நீங்கள் சாப்பாட்டுக்கும் போட்டு சாப்பிட்டுக்கலாம். தொட்டுக்கிறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும் பச்சை மிளகா தொக்கு. ஓகேவா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கற்றுக்குங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ. இந்த பாருங்கம்மா, இந்த மாதிரி கடாயில் எண்ணெய் வச்சு கொஞ்சம் நிறைய எண்ணெய் வைக்கணும்னு வச்சு தாளிச்சிட்டு இதை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணணும். ஓகேவா? நல்ல கலர் சேஞ்ச் ஆகும். அந்த தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா பாயில் ஆகிட்டதுக்கப்புறமா இதை அப்படியே ஸ்டோர் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கு ஊறுகாய் பதில் தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஓகேவா? இது என்னது? இது பச்சை மிளகா தொக்கு. ஓகேவா? இப்போ நான் எப்படியும் சொல்லித்தர மாதிரி 1 சொல்லி கொடுத்தா 3 சொல்லி கொடுத்தா மாதிரின்ற மாதிரி கருவேப்பிலை தொக்கும் இப்படி தான் பண்ணணும். அதே மாதிரி கொத்தமல்லி தொக்கும் இப்படி தான் பண்ணணும். இதுக்கு கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கறதுக்கு லாஸ்ட்டில் இறக்கும்போது கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கலாம். எனக்கு அது பிடிக்காது, அதனால் நான் போட மாட்டேன். அது போட்டால் அந்த எரிச்சல் இல்லாமல் இருக்கும். ஓகேவா? இதுக்கு கொத்தமல்லி தொக்குக்கு அந்த கருவேப்பிலை தொக்குக்கு காஞ்ச மிளகாவை வறுத்துட்டு போடணும். ஓகேவா? அதையும் செய்து காட்டுறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கற்றுக்குங்க. தேங்க்யூ.